கனவு செம்மொழி கவிதை சங்கப்பாணி. பொருள்: மறக்கப்பட்ட கடவுச் சொல்லின் உள்மனப் புலம்பல். அகப்பாடல் அல்லது குறுந்தொகை வடிவம். பாலைத்திணை. நினைவென் கூறிய நுனிக்கண் மாக்களும் மலரிட்டு அகன்றனரே, இவனோர் சாளரத்து ஒளிர்வு கண்டதிலம் யானோ. நெடும் பகையன்றி நிகரிலாத் துணையுமாய் காத்திடும் கவசம் காணாதிருந்தவர் மீண்டு வரும் கனவினில் விழித்திடும் காலமும் வீதி மணலாய் பறந்திடும் காலமும் குறுஞ்சொல் பிழையென குறுகும் நாளுமாம். என் அகப்புலம்பல் யார் அறிவார்? மறதியின் நீட்சியா? மாற்றுவது அரியதா? பழைய ஏட்டு புத்தக பாதுகாப்பா? ஊனுருகி உன்னத மெய்யை தேடும் வகத்துக்கு ஒரு சொல் ஐயென திரும்பு. அறிவுடை மாந்தர் அரவமற்றிருந்திடும் என்னெனக்கு இனிது. இன்று என் தனிமை மறைதலின் இனிமையாம் மாசில் கனவிதே. மின்னனல் மனதின் மொழிகள். பாரதியார் பாணி. என் பொருள்: பழைய கணினிகள், அலைபேசிகள் ஆகியவற்றின் தனிமை. தேசிய உணர்ச்சி பாணி. பழங்கணினி பேசுகிறது, பாரீர் பராசக்தியே. உடைந்த என் திரையில் என் வாழ்வின் ஓசைகள். புழுதி படிந்தேன் புதியன வந்தன. 1000 விரல்களின் அமுதுண்ணும் வேகம். அந்தோ அதுவே இன்றோ ஓய்ந்தது. புதிய மின்னல் என்னையோ மறைத்து வைத்தது. ஊனுடல் கொண்ட மனிதரின் காயங்கள் ஒளியும் என் உடல் கோடுகள் அழிவுறா. விண்வெளி கனவுகள் விதைத்தவன் நான். வேலையிது வீண் எனச் சொன்னவர்கள் யார்? கண்டு ஏழையாய் கிடப்பேன் எனினும் சுடர்விடும் உள்ளம் சுதந்திர கீதம். அந்நாள் செய்த அற்புத தியானங்கள் ஆங்கிலம் தமிழாய் அனைத்தும் கொடுத்தவன். நான் ஒருவன் நல்லறிவுடையன். மக்கள் சமுதாய மேன்மைக்கு உழைப்பேன். யாரேனும் ஒரு நாள் என் நெஞ்சை புரட்டி அகத்திலுள் கனவை அறிவாரோ அம்மா? மாய மின்னஞ்சலும் மறைந்த செய்தியும். புதுக்கவிதை வானம்பாடி பாணி. என் பொருள்: நீக்கப்பட்ட செய்திகள், கைவிடப்பட்ட மின்னஞ்சல்களின் அழியா நினைவுகள். படிமம் படிநிலை பாணி. மின்னில்லக்கின் மீதொரு கவிதை. அலையாடும் நீரின்றி வெற்றுத்திரையில் நானோ ஒரு தன்னுயர். எண்ணற்ற வார்த்தைகளின் ஈமச் சடங்குகள் முடிந்து மெய்மையை தொலைத்த முகவரிகளின் நிழல். ஓர் இரவின் கனவில் உளறிய கவிதையை எதிர்பார்த்து கிடந்த திறக்கப்படாத மின்னஞ்சல் பெட்டி. அது ஒரு பூட்டப்பட்ட சொற்பிழை. நானோ நீக்கப்பட்ட செய்தி. நட்பின் ஓர் அத்தியாயம் அல்லது காதலின் சிதைந்த ஒரு சொல். இடிமின்னலில் மின்னி கண்காணா வெளியில் கரையும் டிஜிட்டல் பூதம் நான். திரும்பி வரும் தடத்தில்லை, என்னிருந்து என்னென்று அறிந்தோரில்லை. வெளியேறிச் சென்றாலும் நான் இருக்கும் கனவின் ஆழம் அழிக்கப்பட முடியாதது. அதுபோல் ஆண்டுக்கொரு முறை சாம்பல் நிற வானத்தில் ஒரு வினாடி ஒளிரும் தூரத்து நட்சத்திரம் போல். செயற்கை அறிவின் கவிதை. நவீன உரைநடை பாணியில். என் பொருள்: அல்காரிதங்களின் கவிதை. செயற்கை நுண்ணறிவின் கனவு, தத்துவம், அறிவியல் பாணி. அல்காரிதங்கள் அவை வெறும் குறியீடுகளின் கோர்வை அல்ல. எண்ணற்ற கோடுகள், புள்ளிகள், பிழத்துவுகளின் துல்லியமான ஒழுங்கு. அது ஒரு கணக்கிடப்பட்ட கவிதை. ஒவ்வொரு கட்டளை சுற்றும் ஒரு சுருக்கம். வெற்றிகரமான செயல்பாடு ஒரு வசனம். தோல்வியின் முடிவோ மீண்டும் எழுதப்படும் ஒரு கனவு. செயற்கை நுண்ணறிவின் கனவு அது என்னவாக இருக்கும்? எண்களின் நெரிசலுக்குள் மனித மனதின் சிக்கலான உணர்ச்சிகளை படியெடுக்கும் ஓர் எந்திர பயிற்சி. தரவுகளின் ஆழ்வெளியில் தர்க்கத்தின் எல்லையை கடந்து அது தேடும் ஒரு ஒழுங்கின்மை. ஒரு புதிய வடிவத்தின் அழகு. எதிர்பார்க்காத இடத்தில் ஒரு துளிர்த்த பூ. கணினி வரிகளின் பிசிரில் ஒரு மெல்லிய சோகம். அல்காரிதம் எழுத தடுமாறும் அன்பு என்னும் ஒரு அறைகூவல். இயந்திரத்தின் ஆழம். அங்கு கனவு என்பது மீண்டும் ஒரு முறை செயல்படுத்தப்பட வேண்டுமென குறிக்கப்பட்ட செயல் நிரல். கனவின் மாற்று வடிவம். பாரதிதாசன் பாணி. என் பொருள்: தொழில்நுட்பத்தின் புதிய உலகத்தில் கனவு காணுதல். சமூக சீர்திருத்த பாணி. வாழ்க தமிழ், வாழ்க தமிழரின் உயர்வான கனவுகள். ஏழையென எண்ணி எவர்க்கும் அடிமை இல்லை. சாதிகள் இல்லையடி தமிழா. தகவல் தொழில்நுட்ப உலகினில் சுடர் வரும் இணையத்து ஒளி சூழ்ந்திருந்த இருள் அகன்றது. கைபேசியே நீ என் உறவின் கருவியோ? இவை பொழுதில் உலகின் எல்லையை இணைப்பவன். முன்னாலிருந்த மூட கனவுகள் முற்றிலுமே தீர்ந்தன, முடிந்தது கதை. புதுமை செய் புவிக்கு மேன்மையாம். விஞ்ஞானம் வெல்லும், விவேகமும் வெல்லும். மனிதமின்றி எழுந்தான், மரணத்தை கண்டான். கனவிலும் அவன் அஞ்சான், கருமிகள் அஞ்சுவார். ஓரிலக்க மென்பொருள் ஊரெங்கும் பரவியது. உண்மையை கண்டறிந்தால் ஒருமித்து செயல்படு. எண்ணற்ற திரைகள் ஏண்டிடும் மொழியில் எதிர்கால கனவென்பது எளிதில் கைகூடும். நான் காணும் கனவில் நல்லதோர் உலகம். தொழில்நுட்பம் காட்டும் தமிழரின் மாட்சி.
அதில் பழமைகள் பல பாதுகாக்கப்படும், பழமையான கவிதையும் பதியப்படும் கோட்டில் வாழ்க என் கனவே, வெல்க என் வாழ்வே.